பிரைஸ் தி லார்ட். உங்களோட வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து போயிருக்கீங்களா? ஜெபம் பண்ணி சோர்ந்து போயிட்டேன், ஆண்டவரை தேடி பார்த்துட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், எந்த மாற்றமும் வரலையே அப்படின்னு சோர்ந்து போயிருக்கீங்களா? இந்த கடன் பிரச்சனைக்கு தீர்வும் வரலை, வியாதிக்கு முடிவில்லை, குடும்பத்தில் ஒரு நன்மை உண்டாக வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போனீர்களா? இனி இந்த நம்பிக்கை இழந்த சூழ்நிலை இனி எப்படி தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? ஏசப்பா இன்னைக்கு உங்களை தேடி தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு தான் ஏசப்பா இன்னைக்கு வந்திருக்காங்க. எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்க தான் ஏசப்பா வந்திருக்காங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு கொடுக்குற ஒரு வார்த்தை, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வசனத்தை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. கட்டாயம் ஏசப்பா உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு உங்களோட வாழ்க்கையில் தருவார். உங்களோட நம்பிக்கை வீணாகவே போகாது. God bless you.